இப்போதைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெலஸ்கோப் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா அது இந்த ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் தாங்க. இது 7600 ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கிற காஸ்மிக் கிளிஃப் எடுத்த பிக்சரை சவுண்டா கேட்டா எப்படி இருக்கும்? புரியல. சயின்டிஸ்ட், மியூசிஷியன்ஸ், பிளைண்ட் அண்ட் விஷுவலி இம்பேர்ட் கம்யூனிட்டியோட மெம்பர் இவங்க எல்லாருமே சேர்ந்து அக்யூரேட்டா இந்த ஆடியோவை கிரியேட் பண்ணியிருக்காங்க. கேட்கவே ரொம்ப இனிமையா இருக்கு. நீங்களும் கேளுங்களேன். இது காஸ்மிக் கிளிஃபோட கம்ப்ளீட் சோனிஃபிகேஷன் ஆடியோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னும் நிறைய ஆடியோ நம்ம சேனல்ல இருக்கு. நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்க.